இது நான் எக்ஸாமுக்காக சென்னை போனப்போ எடுத்த வ்ளாகு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேஜஸில் தான் போனோம். அதாவது என்ன நல்லா இருந்துச்சுன்னா, அந்த ஏசி அதாவது ரொம்ப உள்ள சில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் சன்ரைஸ் வரவும் அந்த வெயில் படவும் ரொம்ப இதமாக சூப்பராக இருந்துச்சு. அதை என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே போகும்போதே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சபரீஷில் இட்லி வாங்கிட்டு போயிட்டோம். எனக்கு 2 இட்லி, வாசுக்கு 3 இட்லி வாங்கிட்டாரு. வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே போனோம். அப்புறம் கொஞ்ச நேரம் நான் படிச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. சும்மா ஃபோட்டோஸ் எடுக்க, வீடியோஸ் எடுக்க. இப்படி எங்கள் ட்ரெயின் பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே ட்ரெயின்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே போய் ரூம் புக் பண்ணியாச்சு. போய் எக்ஸாம்ஸும் சூப்பராக அட்டன் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நல்லபடியாக அட்டன் பண்ணியாச்சு. இது வந்து திரும்பி நாங்கள் ரிட்டர்ன் வரோம், எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வரோம். பட் தாம்பரத்துலேருந்து தான் எங்களுக்கு ட்ரெயின் இருந்துச்சு. அதனால் தாம்பரத்துக்கு வந்துவிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமே வந்துவிட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் அங்கே ஒரு பக்கத்தில் சரி டின்னர் சாப்பிட்டுக்கலாம், டைம் இருக்குல்லன்னு சொல்லிவிட்டு ஒரு ஹோட்டலில் போய்ட்டு சாப்பிட்டோம். வாசு வந்து தோசை ஆர்டர் பண்ணார். நான் தேவையில்லாமல் அந்த பொடி இட்லி ஆர்டர் பண்ணிட்டேன். பயங்கர காரம், என்னால் சாப்பிடவே முடியல. அப்புறம் அதில் வாசு ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு ட்ரெயின் ஏறி மார்னிங் வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்களை பார்த்தோன்னே எப்பயும் போல் குஷி ஆகிட்டான். அவனுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் வேறு வாங்கிட்டு வந்திருந்தோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன, மதுரை வந்தோடனே ஆஸ் யூஷுவல் நம்ம வேலை எப்பயும் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்பா காணோண்டா. அப்பா எங்கே போயிட்டாரு? காணோம். அப்பா எங்கப்பா? காணோண்டா அப்பாவை. சீரோ அப்பா காணும். அப்பா தேடிட்டு இருக்கான். அங்கெல்லாம் இல்லையே. அப்பா அங்கே இல்லை. நல்லா தேடுங்க. அப்பா காணுண்டி. என்ன சாமி? பேர் நினைப்பா பெட்ரூம்லாம்